ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்ரெடிஷ்னல் லவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்னென்னா, பேபிஸ்க்கு வந்து சளி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்க ஒரு 4 பொருள் வச்சு எப்படி அதை சரி பண்ணணும், அதை தான் இந்த வீடியோ மூலிமா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம என்னென்ன தலை யூஸ் பண்ணியிருக்கோன்னா, ஓமவல்லி தலை வந்து எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து துளசி எடுத்துக்கிறோம். துளசி கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து தூதுவளை வந்து உங்களுக்கு எல்லா டைமும் எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஸோ அது இல்லைன்னா கூட ஒன்றும் இஷ்யூ இல்லை. கடைசியாக வந்து வெற்றிலை எடுத்துருக்கோம். வெற்றிலை வந்து ரொம்பவே நல்லது, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 4 வச்சு தான் நம்ம வந்து அவங்களுக்கு டானிக் வந்து வீட்டிலே செய்ய போகிறோம். ஸோ நமக்கு பெரியவங்களுக்கு சளி பிடிச்சிருந்துன்னா கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி அதை நீங்கள் 2 தடவை ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியாக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன பண்ணிருக்கீங்கன்னா, ஒரு பேனில் ஆயிலோ நெய்யோ எதுவுமே ஆட் பண்ணாமல் நான் வச்சுருக்க எல்லா தலையும் நல்லா அலசி உள்ளே போட்டுடுறேன். நீங்கள் ரொம்ப லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள், இது கருகக்கூடாது. சும்மா லைட்டாக வந்து வணக்கிவிட்டிங்கன்னா போதும். 1 மினிட்டே அதிகங்க. இந்த மாதிரி லைட்டாக அந்த க்ரீன் வந்து சுருங்கி வர மாதிரி இருக்கணும். இதை இப்போ எடுத்துடலாம். ஸோ நம்ம இப்போ தனியாக எடுத்தாச்சு. இது நீங்கள் கையில் நல்லா மசிச்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட சாறு மட்டும் தனியாக வந்துடும். ஸோ இந்த சாரை வந்து நீங்கள் அப்படியே குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். சங்கு யூஸ் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ட்ராப்பர் யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது நிறைய கொடுக்காதீங்க, ஒரு 5 to 6 ட்ராப்ஸ் மட்டும் கொடுங்க. ஏன்னா சில பேருக்கு அது சேராமல் வயிறு எரிச்சல் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு கம்மியாக கொடுத்து பாருங்கள். மார்னிங் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கு வந்து சளி பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ரிலீஃபாக இருக்கும், ஒரு பெஸ்ட்டு மெடிசனாக இருக்கும். இங்கிலீஷ் மெடிசனை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு கேட்கும். ஸோ எல்லாருமே இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தேங்க்யூ.